ஊதா சிட்டுக்குருவி இல்லைன்னா ஊதா தேன் சிட்டுன்னு பேர் சொன்னாங்க. 3 முட்டை இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 முட்டையில் 2 குருவி டெலிவரி ஆகிட்டாங்க. பிரசவம் பார்த்து வந்துட்டாங்க, ரெடி ஆகிட்டாங்க. இன்னும் ஒருத்தர் இருக்காங்க. ஓஹோ, ஐயோ உங்கள் அம்மா இன்னும் வரலப்பா. உங்கள் அம்மா தீனி கொண்டு வருவாங்கன்னு வாயை பொழந்துட்டு பார்க்குறீங்களா? கொஞ்சம் நேரம் ஆகும் வர. நாங்கள் வந்திருக்கோம்ல, அதனால் உங்கள் அம்மா வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் வருவாங்க. குட்டி குருவி என்ன இப்போ குருவி பார்க்க வரியாப்பா? இது கொஞ்ச நேரம் கழிச்சுக்கிறேன். அப்பா கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறேன். டோய் ஊஹூய்.